வணக்கம். அக்ஷயா விளையாட்டு முறை கல்வி பகுதி 4 கேம்ஸ் டு லேர்ன் தமிழ் பார்ட் 4. பார்ட் 1 நாங்கள் எழுத்துக்களை பிரித்தும் கூட்டியும் விளையாடினோம், சேர்த்து விளையாடினோம். பகுதி 2 அ முதல் அவ் வரை உள்ள எழுத்துக்களை எப்படி அறிமுகம் செய்வது என்று விளையாடினோம். பகுதி 3 உக், இங், இப், இம், இர் போன்ற எழுத்துக்களை அறிமுகம் செய்யும் முறையை அறிமுகம் செய்தோம். இப்பொழுது பகுதி 4 இது ஒரு மிக முக்கியமான விளையாட்டு. இங்கே இதுவரையில் நாங்கள் சொற்களை பிரித்தோம். இப்பொழுது எழுத்தை பிரித்து அதில் ஏற்படும் அ முதல் அவ் வரை உள்ள சத்தங்களை கண்டுபிடிக்க போகின்றோம். இது ஒரு மிக முக்கியமான விளையாட்டு. இதில் அவர்கள் அ முதல் அவ் வரை உள்ள எழுத்துக்களை கூட நன்கு அறிவதற்கு வாய்ப்பு உண்டாகின்றது. இது எங்கு வேணாலும் எப்படி வேணாலும் விளையாடலாம். இதற்கும் எழுத்துக்கள் தெரிந்திருக்க வேண்டியதில்லை. இதை நீங்கள் அவர்களுடன் மிகவும் கவனமாக, எவ்வளவுக்கு அதிகமாக அவர்கள் லெவலிலே அவர்களுடைய ஆர்வத்துக்கு ஏற்ப நீங்கள் விளையாடுகின்றீர்களோ அதற்கு ஏற்ப அவர்களும் அதிக விரைவில் முன்னேறுவதற்கு வாய்ப்புண்டு. இங்கு எழுத்துக்களை அறிவதற்கு இவற்றை அறிவதற்கும் அ முதல் அவ்வரை உள்ள எழுத்துக்களை நன்கு அறிந்து கொள்வதற்கும் அவற்றை திருப்பி பார்த்தும் கேட்டும் விளையாடுவதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இங்கு கிடைக்கின்றது. இப்பொழுது நாங்கள் சொற்களின் பெயர்களை பிரித்து அவன் முதல் எழுத்தில் வரும் முதல் எழுத்தை பிரித்தும் சேர்த்தும் பார்க்க போன்றோம். பார்ப்போமா? இப்பொழுது இது முதலில் நாங்கள் செய்ததுதான் வெங்காயம். வெ இங் வெங்கா வெங்காய வெங்காய வெ வெ என்று சொல்லும் பொழுது என்ன சத்தம் கேட்கின்றது? ஏ வெ ஏ சத்தம் கேட்கின்றதா? ஏ சத்தம் கேட்கின்றதா? இதோ பாருங்கள், ஏ சத்தம் ஏ சத்தம். எது கேட்கின்றது? ஏ சத்தம் கேட்கின்றது இல்லவா? வெ வெ என்று சொல்லும் பொழுது ஏ சத்தம் கேட்கின்றது. இது உங்களுக்கு அறியாவிட்டாலும் பரவாயில்லை. ஏ சத்தம் கேட்கும் பொழுது இந்த ஒற்றை கொம்பை ஏ குறியீடு இதை உபயோகிப்பார்கள். அடுத்து நாங்கள் சோளம். சோ என்ன சத்தம் கேட்கின்றது? சோ என்று சொல்லும் பொழுது ஓ சத்தம். ஓ சத்தமா ஓ சத்தமா? சோ ஓ சத்தம் கேட்கின்றது இல்லவா? சோ ஓ சத்தம். இதோ ஓ சத்தம். இதை ஓ என்று கேட்கும் பொழுது ஓ குறியீடு சேர்ந்து வருகின்றது. நீண்ட ஓ சத்தம் கேட்கின்றது. இதோ பாருங்கள், கோப்பை. கோ உப் கோப்பை கோப்பை. கோ எந்த சத்தம் கேட்கின்றது? ஓ சத்தம். உக் ஓ கோ. அந்த முதல் எழுத்தை தான் நாங்கள் பிரிக்கின்றோம். உக் ஓ கோ. ஓ சத்தம் கேட்கின்றது. இது ஓ குறியீடு. இதை இரட்டை கொண்டு அரவு என்று சொல்லுவார்கள். கால் அல்லது கால் என்று சொல்வார்கள். உரி உரி என்று சொல்லும் பொழுது வெறும் உ சத்தம் தான் கேட்கின்றது. அதன் கூட ஊ கூட எந்த எழுத்தின் சத்தமும் சேர்ந்து வரவில்லை. தனியே ஊ சத்தம் தான் கேட்கின்றது. அடுத்து நாங்கள் எதை பிரித்து பார்க்கலாம்? மலர். ம ல மலர். ம ம என்று சொல்லும் பொழுது ஆ சத்தம் கேட்கின்றது இல்ல? இது ஆ சத்தம். ஆ சத்தம் வரும் பொழுது புள்ளியை எடுத்துட்டு எந்த குறியீடும் போட மாட்டோம். இது அ ம என்றும் பொழுது ஆ சத்தம் வருகின்றது. இப்போ பாருங்கள், இது பூண்டு. பூண்டு
பூ என்று சொல்லும் பொழுது என்ன சத்தம் கேட்கின்றது? உ உ ஆ ஊ. நீண்ட சத்தமா குறுகிய சத்தமா? சொல்லி பாருங்க. பூ ஊ சத்தம் கேட்கின்றது அல்லவா? ஊ சத்தங்களை நாங்கள் சும்மா எழுதி எழுதி படிக்க முடியாது. அதை கேட்டு சிந்தித்து அதை கண்டுபிடிக்க வேண்டும். அதில் தான் சத்தங்களை அறியும் திறமையை நீங்கள் வளர்க்க முடியும். ஊ பூ. இது ஊ சத்த குறியீடுகள். ஊ சத்தம் எழுத்தோடு சேர்ந்து வரும் பொழுது இந்த குறியீடுகளை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அடுத்து நாங்கள் வாழைப்பழம். வா வா என்று சொல்லும் பொழுது என்ன சத்தம் கேட்கின்றது? அல்லவா? ஆ சத்தம் கேட்கின்றது. இதோ ஆ சத்தம். ஆ ஆ குறியீடு. ஆ வா வாழைப்பழம். வா ஆ சத்தம் கேட்கின்றது. இதோ நாங்கள் இப்பொழுது பார்க்க போன்றோம். இது போத்தல். போ என்ன சத்தம் கேட்கின்றது? ஓ ஓ குறுகிய சத்தமா நீண்ட சத்தமா? போ போ நீண்ட சத்தம் அல்லவா? போத்தல். இதோ ஓ சத்தம் கேட்கின்றது. நீண்ட. எப்பொழுதுமே ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீண்ட சத்தத்துக்கெல்லாம் இவர் வெற்ற கொம்பு வந்து சேர்ந்துருவார். குறுகிய சத்தத்திற்கு ஒற்றை கொம்பு. இது ஓ சத்த குறியீடு. ஓ சத்தத்துக்கு மட்டும் எக்ஸ்ட்ராவா ஒருத்தர் இருக்கிறார். அவர் காலுன்னு பெயர் அல்லது அரவு. இது கால் ஓ சத்தத்துக்கு மட்டும்தான் வருவார். ஏ சத்தத்திற்கு வரவே மாட்டார். போத்தல். ஓ இதோ பாருங்கள். அடுத்து மலர் செண்டு. சே சே ஏ ஏ சத்தம் கேட்கின்றது. இதோ குறுகிய சத்தமா நீண்ட சத்தமா? ஏ குறுகிய சத்தம் அல்லவா? குறுகிய சத்தம் என்றால் என்ன வரும்? ஒற்றை கொம்பா இரட்டை கொம்பா? குறுகிய சத்தம் இரட்டை கொம்பு. ஒற்றை கொம்பு. எப்பொழுது இரட்டை கொம்பு வரும்? நீண்ட சத்தம். ஏ ஒற்றை கொம்பு. இது ஏ சத்த குறியீடு. அடுத்து பார்ப்போம் நாங்கள். இதோ இது இனிப்பு. இனிப்பு. இனிப்பு என்று சொல்லும் பொழுது என்ன சத்தம் கேட்கின்றது? இனி ஈ சத்தம். அது கூட ஏதாவது வேற எழுத்துக்கள் சேர்ந்து வருகின்றதா? இல்லை, வெறும் ஈ சத்தம் தான் வருகின்றது. இதோ இது ஈ சத்த குறியீடு. ஆனால் இங்கு குறியீடு வேண்டியதில்லை. இதோ பறவை. பறவை. ப என்ன சத்தம் கேட்கின்றது? ஆ பா ஆ சத்தம். ஆ ஆக்கு குறியீடு இல்லை. உப்புக்கு வரும் புள்ளியை அகற்றிவிட்டால் மட்டுமே போதும். குறுகிய ஆ சத்தம். அடுத்து வருவது நீர்வீழ்ச்சி. ஈ சத்தமா ஈ சத்தமா? ஈ சத்தம். நீண்ட ஈ சத்தம். இது ஈ குறியீடு. இதற்கு ஈ சத்தத்திற்கு எழுத்தின் மேல் இந்த ஈ குறியீடு வரும். நீர். நீ. அடுத்து வேடன். வே ஏ சத்தம் கேட்கின்றது. வேடன். ஏ சத்தமா ஏ சத்தமா? வே நீண்ட சத்தம். ஏ நீண்ட சத்தம் என்றால் ஒற்றை கொம்பா இரட்டை கொம்பா? நீண்ட சத்தம் இரட்டை கொம்பு. குறுகிய சத்தம் ஒற்றை கொம்பு. ஏ சத்தம். ஏ சத்தத்திற்கு கால் வராது. இரட்டை கொம்பு மட்டுமே வரும். வேடன். கொடி. ஓ சத்தம் கேட்கின்றது. குறுகிய சத்தமா நீண்ட சத்தமா? குறுகிய சத்தம். அப்பொழுது ஒற்றை கொம்பா இரட்டை கொம்பா? ஒற்றை கொம்பு. ஓ சத்தத்துக்கு காலு வருமா வராதா? காலு வரும். ஸோ கொடி. கொடி. இதோ இது யார் தெரியுமா? தவளை.
ஆ சத்தம் கேட்கின்றது. இத் கூட ஆ சத்தம். ஆ சத்தத்திற்கு என்ன குறியீடு? குறியீடு இல்லை. இத்துக்கு வரும் புள்ளியை அகற்றிவிட்டால் போதும். த த வ தவளை. அடுத்ததாக இதோ சிறுமி. சி ரு சிறு மீ. சி சி என்ற பொழுது இ சி சி என்ன சத்தம் கேட்கின்றது? ஈ சத்தம். நீண்ட சத்தமா குறுகிய சத்தமா? இ குறுகிய சத்தம் அல்லவா? இதோ இ ஈ சத்தம். சி ரு சிறு மீ ஈ சத்தம் கேட்கின்றது. அடுத்து இதோ ஓணான். ஓ நா. ஓ நீண்ட சத்தமா குறுகிய சத்தமா? ஓ நீண்ட சத்தம். ஓ நீண்ட சத்தத்திற்கு ஒற்றை கொம்பா இரட்டை கொம்பா? நீண்ட சத்தம் இரட்டை கொம்பு. குறுகிய சத்தம் ஒற்றை கொம்பு. ஓ சத்தத்திற்கு காலு வருமா வராதா? காலு ஓ சத்தம் காலு வரும். இதோ ஓ குறியீடு. ஓ நா. ஓணா இன் ஓணான். இது விளையாட்டு 4 கடைசி பகுதி. இது மிகவும் அருமையான ஒரு விளையாட்டு. இதுவரையில் நீங்கள் அ ஆ எழுத்துக்களை கண்டீர்கள். அவற்றின் குறியீடும் உங்களுக்கு அறிமுகமானது. அவர்கள் எப்படிப்பட்ட குறியீடை வைத்திருக்கிறார்கள்? அவர்களின் குறியீடை எப்படி கண்டுபிடிப்பது? அது ஒரு நல்லதொரு விளையாட்டு. அந்த குறியீட்டை மட்டும் நீங்கள் கண்டுகொண்டீர்களானால் உங்களுக்கு எந்த பிழையும் வராது. எழுத்துக்களை பிரிக்க தெரியும். அவற்றின் குறியீடுகளை எங்கு சேர்ப்பது என்று உங்களுக்கு நன்றாக தெரிந்தால் தப்பு ஏன் வரப்போகிறது? எந்த சொல்லை வேணுமென்றாலும் நீங்கள் மிகவும் சந்தோஷமாக உற்சாகமாக எழுதலாம். எழுதி மனப்பாடம் செய்ய வேண்டியதே இல்லை. அது ஒரு சித்திரவதை என்றே நான் சொல்லுவேன். மனப்பாடம் செய்வது நீண்ட நாளைக்கு நின்று கொள்ளவும் மாட்டது. பரீட்சை தாளோடு அதுவும் போய்விடும். உங்களுக்கு எந்த கவலையுமே வேண்டாம். இதோ இப்பொழுது நீங்கள் என்ன செய்ய போறீர்கள் என்றால் இ இ குறியீடு இருக்கின்றது. இதை நீங்கள் என்ன செய்ய போறீர்கள்? நான் இப்பொழுது என்ன செய்ய போகிறேன்? இங்கு நான் சாப்பிடவில்லை. இவற்றை எல்லாம் இது சாப்பாட்டு பிளேட்டில் வைத்திருக்கின்றேன். இதோ இவற்றை வெட்டி உங்களுக்கு ஒரு விளையாட்டு காண்பிக்க போகின்றேன். விளையாடலாமா? இதோ பாருங்கள். மிக விரைவில் நாங்கள் எழுத்துக்களை கண்டுகொள்ளப் போகின்றோம். இப்பொழுது நாங்கள் அடுத்த விளையாட்டு. உண்மையாக சொல்ல போனால் இது விளையாட்டு 5. ஆனால் இதை நான் உங்களுக்கு விளையாட்டு 4 சேர்த்து தருகின்றேன். விளையாட்டு 5 என்ன தெரியுமா? எழுத்துக்களின் அ ஆ அவற்றின் குறியீடுகளை பொருத்தி விளையாடுதல். இதோ பாருங்கள், எனக்கு சாப்பாடு ஆயத்தம். சாப்பிடலாமா? இதோ எடுத்துக்கொண்டேன் குறியீடு. என்ன குறியீடு தெரியுமா? கண்டுபிடிக்கலாமா? ஞாபகம் இருக்கிறதா? முதலில் பார்க்க வேணும். ஒற்றை கொம்பா இரட்டை கொம்பா? இரட்டை கொம்பு. இரட்டை கொம்பு என்றால் நீண்ட சத்தமா குறுகிய சத்தமா? நீண்ட சத்தம் அல்லவா இரட்டை கொம்பு. அத்துடன் இதோ காலு இருக்கிறதே. அப்ப யார் இதுக்கு சொந்தக்காரர்? ஓ. காலு இருக்குதென்றால் அது ஓ. ஒற்றை கொம்பா இரட்டை கொம்பா? இரட்டை கொம்பென்றால் அது நீண்ட சத்தம் அல்லவா? ஓ. நான் கண்டு கொண்டேன். இதோ ஓ குறியீடு. நீண்ட சத்தம் இரட்டை கொம்பு. ஓ சத்தத்திற்கு மட்டும்தான் காலு வரும். இதை கண்டு கொண்டேன் அல்லவா? அடுத்ததை பார்க்கலாம். என்ன சத்தம்? ஒற்றை கொம்பு வருகின்றது, காலு இல்லை. ஒற்றை கொன்றம் என்றால் குறுகிய சத்தமா நீண்ட சத்தமா? குறுகிய சத்தம். குறுகிய சத்தம், காலு இல்லை. அப்பொழுது யார் இதுக்கு சொந்தக்காரர்? ஏ ஏ. இவர் 2 பேரில் யார் வருவார்கள்? ஏ சத்தம். ஏ சத்தம் குறுகிய சத்தம். ஏ சத்தம். ஏ ஏ குறியீடு. இது ஒன்று சேர்த்து விடுவோம். இதே போல் இது எதின் குறியீடு?
நீண்ட சத்தமா குறுகிய சத்தமா? நீண்ட சத்தம் காலு வருகின்றது அல்லவா? ஆ நீண்ட சத்தம். குறியீடு மறந்துடாதீர்கள். ஆ சத்தம் கா பா என்றும் பொழுது இது குறியீடு வரும். வர வேண்டியது இல்லை. இதோ அடுத்தது இரட்டை கொம்பு. நீண்ட சத்தமா குறுகிய சத்தமா? இரட்டை கொம்பு நீண்ட சத்தம். காலு இல்லை. அப்போ ஏயா ஓவா? காலு இல்லை என்றால் எப்பொழுதுமே ஏ சத்தம். ஏ நீண்ட ஏ குறியீடு. பார்த்தீர்களா? அடுத்தது நாங்கள் பார்க்க போகிறது என்ன சத்தம்? இதோ பாருங்கள், மேலே உட்கார்ந்து வளைத்து வாளை வைத்துக்கொண்டு சுருட்டி வைத்துக்கொண்டு இருக்கின்றார். இவர் சுருட்டி வருவதால் இது நீண்ட சத்தம். யாருக்கு சொந்தம்? இவர் ரெண்டில் யாரு சுருட்டி வைத்திருப்பார்கள்? இதோ குறியீடு. அடுத்து வரப்போவது இவரை நீங்கள் கண்டதில்லை போல். இவர் எதற்கு சொந்தம்? கை பை ஐ சத்தம் வரும்போது அவர் முன்னாடி சேர்ந்து வருகின்றார். இது ஐ சத்தம். அடுத்து வருவது ஒன்று கீழே இருக்கு அல்லது சுத்தி மேலே வருகின்றது. ஆனால் ஒரு இடமும் சுழியோ காலோ கிடையாது. அதனால் இது குறுகிய சத்தம். குறுகிய சத்தம். அடுத்து வருவது சுழி இருக்கின்றது, ஒரு கால் இருக்கின்றது, சுத்தித்தான் வருகின்றார்கள். ஆனால் இது குறியீடு. இவ்வாறு நீங்கள் இது யாருமே இல்லை. இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இவருக்கு குறியீடே வேண்டியதில்லை. தனித்து அவர் புள்ளியை மட்டும் எடுத்து விட்டால் போதும். இப்படி நீங்கள் விளையாடினீர்களானால் உங்களுக்கு எழுத்துக்களை இலகுவாக கண்டுகொள்ள முடியும். அடுத்த விளையாட்டில் நாங்கள் இந்த குறியீட்டை எங்கு வேணுமென்றாலும் எப்பொழுது வேணுமென்றாலும் விளையாடும் விதத்தை எடுத்து காட்டுகின்றேன்.